வாஷிங் மிஷினுக்குள்ளே தவற யாராச்சும் போய் மாட்டிக்கிட்டா ஏதாச்சும் விபத்து நடந்துச்சுன்னா பெரிய மெடிக்கல் எமர்ஜென்சி தேவைப்படாது. ஆனால் சில சமயங்களில் பெரிதளவில் காயங்கள் ஏற்படலாம். அது ஒருத்தர் இழப்புக்கு கூட காரணமாக அமையலாம். வாஷிங் மிஷினுக்குள்ளே போய் உட்காந்து உள்ளே மாட்டிக்கிட்டு மிஷின் ஆகினாயிருச்சுன்னா என்ன நடக்கும்னு யாராச்சும் யோசித்து பார்த்துருக்கீங்களா? அதில் இருந்து நம்மளால் தப்பிக்க முடியுமா? பெரிய பெரிய வாஷிங் மிஷினில் லோட் கெப்பாசிட்டி நிறையா இருக்கிறதுனால ஒரு ஆள் உள்ளே போய் உட்கார அளவுக்கு இடம் இருக்கும். தண்ணி ஃபில் ஆனதுக்கு அப்புறமா தண்ணி வெளியே கொட்டாமல் இருக்க வாஷிங் மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிரும். இதுதான் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி ஒரு ஆள் வாஷிங் மிஷினுக்குள்ளே போய் உட்காந்துட்டா வெளியே வர முடியாது. உள்ள சின்ன இடம்னால தண்ணி ஃபுல்லானதும் மூச்சு விட சிரமமாக இருக்கும். உள்ளே மூச்சு விடுறதுக்கு சின்னதாக இடம் இருந்தாலுமே அது உங்கள் அதிர்ஷ்டம்தான். முக்கியமாக வாஷிங் மிஷினில் டெம்பரேச்சர் செட்டிங் ஹீட்டிங் மாற்றிட்டிங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் கோல்டுன்னு மாற்றினாலும் ரொம்ப கஷ்டம்தான். இதெல்லாம் விட வாஷிங் மிஷினில் கடைசியாக நடக்கிறது தான் ஸ்பின் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இதில் துணிகள் இருந்து தண்ணியை பிழிஞ்சு எடுக்கிற ஒரு ட்ரை சிஸ்டம் பயங்கர வேகமாக சுற்றும். இதனால வாஷிங் மிஷின் ஆன் ஆகிறப்போ லாண்ட்ரி ரூமில் கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வெளியே இருந்து பார்க்குறப்ப வேணால் இது ஃபன்னாக இருக்கலாம், ஆனால் உள்ளே மாட்டிக்கிட்டா தான் தெரியும் அதோட வலி என்னென்னு.